हाँ भना रना रना का जाना का चतुर तथे भगर रना चतुर का भी कुलपति करते ये विशाल शिला दला धारण धारण शिली मुका सुंदर कांडम अपार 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 परिहिगा परिव्रत परिपुर परितुत दब दहन दमन पवन अपव कभी भर भर युष्मंग भाविद सर्वत्वदान अपार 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 परिहिगा परिभ्रत परिपुर परितुत दब दहन दमन पवन अपव कभी भर भर युष्मंग भाविद सर्वत्वदान हगिद सकोदर रक्ष परिक्रग विसंभाति विविध सचिव विस्तंभन समय संभ्रम समुच्छुंबित सर्वेश्वर भावा सत्र प्रपन्न जन संरक्षण दीक्षिता वीरा सत्यव्रता प्रतिशयन भूमिका बूढ़ पयोधि पुलिना प्रलय सिग परुष विशिक सिखा शोषिता उपहार बारि भूरा प्रभुल रिप कलग कुदक चटुल कपिकुल कर दल दुलित कृत गिरि निगर साहित सेतुपद सीमा श्रीमंत समुद्र अंतृत कति धर मृग भरुतनी निरुद्ध लंगावरोध देवदुल सलीलोपदेश देशिगा धनुजा घोषा कगन जर कनक गिरि करि ममर निज गमय निज गरुड गरुद निलव कलित विषवदन सर कसना अकृत सरवण सररण करण वैरक्ष गुणिदाक्ष बगुविद रक्षोपदाध्यक्ष भक्ष कवाड फाड़न पटिम शाटोप कोपावलेप कटुरल दृत षडुल कटोरक कार्मक विनिकत विशंकट विशक विदारण विघटित बकुट विफल विस्तवत्तनय विस्तम समय विस्तानन विख्यात विक्रमा गुम्बकर्ण कुलकर वितरण दंबोलिभूत निशंक गंगभद्र अभिचरण बुधवन परिचरण विघटन सरपद परे पद परे पद कपि पल जल जल करे कल कल रव गपि पद मक जप दमन कृष्ण साक्षिकराक्षित धन्वयुक्ता अप्रतिद्वंद पौरुषा त्र्यंबक समधिक कोरात्राडंबरा सारथि प्रतिरत सत्रप सात्रप सत्या पिद प्रताप शिदशर कृत लवणत समुक मुख तसक निपतन पुनरुदय तर कलित जनित धर धल हरिहय नयन नलिन पद रुचित कचित तक तपल निपतित सुरधर कुसुम विदित सुरपितर तपद अखिल जग पद्धति पुज बल भर फल दसन लपन लपन दसक लवन जनित कथन परमस रचन चर युवति बिलपन वसन समवेश निगम शिखर निगर भुगर मुखम निभर पनि पणिता अभिगत शतभग भुजभग पितृपति दुर्रति भरुण भवन धन किरीस प्रमुख सुरपति रुजमुदता अमित मध्य विजय विजित कथित निज विभजन पृषदलभ विगत पय विभुत परिप्रण विभोतित वीर शयन सायत बानर प्रतनौका सुसमय विघट सुकुटदय सकृदय सकधर्म सारणीका विभीक्षण वसंमति कृत लंघैश्वर्य निष्पन्न कृत्या कपुष्पद रिपक्ष पुष्पकर पशुकति कोष्पद कृत ककटाट्लव प्रजज्ञा नवधरण कृतक्षण भरत मनोरथ संहित सिंहासनाधिरूढ़ा स्वामिन्ने राघव सिंहा हाडग कटक लटक पादपीड निकट दल परिलुट निगल निपद किरीण कोणि विविध मणिगल किरण निगर नीराजित शरण राजीवा हाडग कटक लटक पादपीड निकट दल परिलुट निगल निपद किरीण कोणि विविध मणिगल किरण निगर नीराजित शरण राजीवा दिव्य भौमा अयोध्याज दैवद पितृपद गोपित परशुधुर मुनि विगत नृपहनन कदन पूर्वकाल प्रभव सदगुण प्रदत्तापदे धार्मिक राजवंश शोभ शरद रथ भरद गर्भित गर्व गंधर्व यूत गीत विजय कादा साचित मधुसुत सकृण सेवित कुशलभ परिकृत कुलकाद विशेष कविदार्किक सिंहाय कल्याण गुणशालिने श्रीमते वेंकटेशाय वेदांत गुरवे नमः बाधित्व शिरोपंग पंचानन पराक्रमः श्रीमान् वेंकटनादार्य श्रीराम विजयदाम्बुवे हरे राम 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 हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे பாராட்டு பட்டாபிஷேக பாராட்டு விழாவை துவக்கி வைக்குமாறு பேராசிரியர் முனைவர் திரு சங்கை புதுனார் அவர்களை அழைக்கின்றேன். நமச்சிவாய வாழ்க,
நாதன் தாழ் வாழ்க வாழ்க நம் அச்சு யூ ஆயம் வாழ்க நாதன் தாழ் வாழ். அங்கே இந்த ஏரிக்கு வருவாங்க பக்தர்களெல்லாம் தன்னுடைய பாதங்களை கழுவுவார்கள். கழுவுன அழுக்கெல்லாம் அந்த குளத்தில் போய் நிற்கும். அதை அங்கே இருக்கிற மீனெல்லாம் சாப்பிடும். அந்த மீனை நான் சாப்பிடுவேன். நான் பாதம் கழுவுன அழுக்கெல்லாம் சாப்பிட்ட மீனை சாப்பிடுவேன். அதனால் எனக்கு மோட்சம் கிடைக்கும். இது எனக்கு கிடைச்சா போதும். இப்படி அவர் பாடுவார். இந்த பாட்டை தான் நான் அன்னைக்கு பாடிக்கிட்டு இருந்திருக்கிறேன். மாயன் பெருமாளே மாயன் ஏரி மேல் ஒன்று, இப்படி நான் பாடிக்கிட்டு இருந்திருக்கிறேன். அந்த காலத்தில் எங்கள் ஊரில் இருக்க சின்ன சின்ன பொம்பளைங்க பொங்கலுக்கு அப்புறம் விழா கொண்டாடுவாங்க. அப்போ இந்த மாயன் ஏரியே அவங்க பாட்டு பாடி அவங்க சொல்கிறத காதால் கேட்குறேன். கேள்வியால் தோற்கப்படாத செவி இல்லையா? தோற்கப்பட்டது அன்றும் தொலைக்க தோற்கப்பட்டது. எப்படி ஏறினா ஏறேலோ பொன்னேரியாம், ஏறினா ஏலேலோ பொன்னேரியாம். பொன்னேரி எது? பொன்னேரி பொன்னவன் இருக்கின்ற ஏரி, பொன்னவன் குளம், அதுதான் ஏரி. இப்படி அவங்க பாட்டு பாடினாங்க. இங்கே கீரனூர் ராமமூர்த்தி அவர்கள் வேள்வி செய்து கொண்டிருக்கிறார்கள். வேள்வி அப்படிங்கிறதுக்கு நாம் பொருள் தெரிஞ்சுக்கணும். முதல்ல இதுக்கு ஒரு நாலு திருக்குறள், அந்த நாலு திருக்குறளையும் சொன்னோம்னா வேள்விங்கிறதுக்கு பொருள் தெரிஞ்சு போயிடும். அவர் சொல்றாரு, இணை துணைத்து என்று ஒன்று இல்லை, விருந்தின் துணை துணை வேள்வி பயன். அப்ப வேள்வின்னா என்ன? விருந்து. இந்த வேள்வியை யார் செய்கிறாங்க? பெண்கள் செய்கிறாங்க. நாம் நினச்சிட்டு இருக்கிறோம் வேள்வின்னா நாம் தி வளர்த்து ஆண்கள் மட்டும் செய்கிற வேள்வியை மட்டும் நினச்சிட்டு இருக்கிறோம். திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? பொம்பளைங்க வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். நம்ம பரிந்து ஓம்பி பற்று அற்றேம் என்பார், விருந்து ஓம்பி வேள்வி தலைப்படாதார். அப்போ விருந்து ஓம்புதல் ஒரு வேள்வி. இப்படி நமக்கு தெரிஞ்சு போச்சு. இது ஒரு வகையான வேள்வி. கீரனூர் ராமமூர்த்தி அவர்கள் மொத ராமாயணத்தை சொல்ல தொடங்கும்போது நானும் அந்த மொத தொடக்க விழாவிலேயே எல்லா நாளும் இருந்து கேட்கும் பேறு பெற்றோம். அப்போது அவர்களை நான் ஒரு சொல்லால் புராண புதுமணி அப்படின்னு சொல்லி அவரை பாராட்டும் பேரும் பேரு எனக்கு அப்போது கிடைத்தது. அதை நான் எண்ணி பார்க்கிறேன். நேற்று அவர் உரையாற்றிய போது அந்த புராண புதுமணி என்ற சொல்லுக்கு விளக்கம் கிடைத்து விட்டது. வாலியை பற்றி அவர் பேசுகிறார். வாலி சுக்ரீவனோட சண்டை போடுறார். அப்போ வாலி யாருன்னு சொன்னா விலங்கு. ஏன்னா விலங்கு எதுக்காக சண்டை போடணும்? விலங்கு ஒரு கூட்டமாக இருக்கும். அந்த கூட்டத்தில் இருக்க பெண்களை அடையிறதுக்கு வேறு ஒரு விலங்கு வந்ததுன்னா அது கூட சண்டை போடும். இல்லைன்னா சண்டை போடாது. அது மாதிரி இவன் சண்டை போட்டான். அப்போ
அவன் விலங்கு. அடுத்தாப்புல வாலி ராமனுடைய அம்பை கையிலே எடுத்து பார்க்கிறான். ராமனுடைய பெருமையை உணர்ந்து கொள்கிறான். அப்போது வாலி மனிதனாக மாறிவிட்டான். இதோடு அவர் விட்டுருக்கல, இன்னொரு உச்சக்கட்டத்துக்கு போயிட்டார். வாலி என்ன பண்ணுறான், என்னுடைய தம்பி அறியாமையினாலே பல பிழைகள் செய்வான், மகன் அதை விட ஒன்றும் தெரியாதவன், அவனுடைய குறைகளையெல்லாம் ராமா பொருத்தி பொறுத்துக்கொள், இப்போ வாலி தெய்வமாயிட்டான். இதை சொல்லி காட்டுறதுக்கு புராணத்திலே புதுமையான மணி வேண்டும் அல்லவா, அதனால தான் இவர் புராண புதுமணியாக விளங்குகிறார். ஒரே ஒரு பாட்டை மட்டும் சொல்லி எனது உரையை நிறைவு செய்து கொள்ள விரும்புகிறேன். திருநாவுக்கரசர் பாடுவார், தில்லையில் உட்கார்ந்துக்கிட்டு பாடுவார். திருவதிகை இரட்டானத்திலே உட்கார்ந்துக்கிட்டு பாடும்போது சலம் பூவோடு தூபம் மறந்து அறியேன், தினம் இவர் பூஜை பண்ணுறாரு. தமிழோடு இசை பாட மறந்து அறியேன் பாடுறாரா இல்லையா, தமிழ் தானே பேசுகிறார் இவர், அதனால் தமிழோடு இசை பாடுகிறார் இப்படி அவர் சொல்லுவார். அடுத்தாப்புல வேறோட தான் தில்லைக்கு வந்து அவர் பாடுவார், அதுதான் அவருடைய பாடல்ல திருநாவுக்கரசு பாடல்ல உச்சக்கட்டம். என்ன சொல்றார், பத்தனாய் பாட மாட்டேன் பரமனே பரமயோகி. நானும் அப்படிப்பட்டவன், திருநாவுக்கரசு உழவர், நான் உழவன். அவர் சொல்றார் பத்தனாய்